எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு மை சேனல். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கன் கீ செயின் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ கண்ணு முன்னாடியே இருக்குது அந்த கன் கீ செயின். ஸோ இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ எஸ், சைஸ் பாருங்கள் கைஸ், இவ்வளோ தான் சைஸு. ஓகேங்களா, இதுதான் பார்த்தீங்கன்னா கன். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா கீ செயினாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, இது நான் வாங்கினது எங்கேருந்து அப்படி கேட்டிங்கன்னா அமேசான்லேருந்து வாங்கினது. ஓகே ஸோ என்னடா கன் கீ செயின் பெருசாக என்னடா டிஃப்ரென்ஸ் இருந்துற போகுது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஓகே, இதோட ஸ்பெஷாலிட்டியில் அவங்க எல்லாமே காட்டுறேன். இதோட ஃபீச்சர்ஸ் நான் உங்களுக்கு காட்டிடுறேன் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஃபீச்சர், மேக்ஸின் எடுத்துக்கலாம். உள்ள புல்லட்ஸும் கொடுத்துருப்பாங்க, குட்டி குட்டி புல்லட்ஸ் இருக்குது பாருங்கள். ஓகேங்களா, ஸோ உள்ளே நீங்கள் அப்படியே நீங்கள் மாட்டிக்கலாம். ஓகே, ஸோ இது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்லைடர் ஒர்க் ஆகும். ஸோ புல் பண்ணிக்கலாம். தேர்ட் வந்து சேஃப்டி ஆக்சுவலாக ஒர்க் ஆகாது, பட் சேஃப்டின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஃபோர்த் திங் பார்த்தீங்கன்னா ஸ்லைட் லாக் ஆகும். லாக் பண்ணுற பாருங்க. எஸ், ஸ்லைட் லாக் பண்ணோம் அண்ட் ஸ்லைட் ரிலீஸை நீங்கள் ரிலீஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா இந்த கன்னோட ஃபீச்சர். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா மேக் ஆஃப் மெட்டல். என்ன மெட்டல் அப்படின்றது தெரியல, பட் என்னன்னா ஃபுல்லி மேட் ஆஃப் மெட்டல். குரோம் கலர் கொடுத்துருக்காங்க, குரோம் ஸ்டீல் கலர் கொடுத்துருக்காங்க. அண்ட் மார்க்கிங்ஸ் நீங்கள் பாருங்கள். Desert Eagle 50 AE pistol, Israeli Military Industries Limited, IMI அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இங்கே வந்து சிம்பிள் இருக்கணும், இல்லை. எங்கேயும் பார்த்தீங்கன்னா அதுதான் சேம். பார்த்தீங்கன்னா மேக்னம் ரிசர்ச் INC மினியாபோல் இஸ் மின் மேட் இன் இஸ்ரேல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மார்க்கிங்ஸ் வேறு எங்கேயும் இல்லை. மேபி கீழே கொடுத்துருக்காங்களா? இல்லை, நம்ம மார்க்கிங்ஸே தான் இருக்கும்னு நினச்சேன், பட் இல்லை. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா கன் வேறு லெவலில் இருக்குது. நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு ஒரு கன். ஓகேங்களா, இதோட ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6500 rupees நான் அமேசான் வந்து எடுத்தது. ஸோ இது ஒன்று இருக்கட்டும். சைட் பை சைட் இன்னொன்று கன்னும் காட்டிடுறேன். ஸோ எஸ், Glock. இப்போ நீங்கள் பார்த்தது Desert Eagle, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Glock. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மினியேச்சர் கன் தான், ஒரு கீ செயின் அப்படின்னு சொல்லிட்டு. இதுவும் நான் பார்த்தீங்கன்னா அமேசான் தான் எடுத்தேன். வேறு லெவலில் இருக்குது பாருங்களேன் Glockன்னு சொல்லிட்டு. மார்க்கிங்ஸ் எதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கிங்ஸ் இந்த கன்னில் பார்த்தீங்கன்னா இன்னும் பெருசாக கொடுக்கல. எங்கே இருக்கும்னு நினச்சேன், பட் மார்க்கிங்ஸ் எதுவும் கொடுக்கல. பட் இதுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மேக்ஸின் ரிலீஸ் பண்ணிக்கலாம். மேக்ஸின் ஆனால் புல்லட்ஸ் வராது. நீங்கள் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். புல்லட்ஸ் இருக்காது, ஆனால் மேக்ஸின் ரிலீஸ் பண்ணி நீங்கள் மேக்ஸின் உள்ளே போட்டுக்கலாம். அண்ட் ஸ்லைடும் நீங்கள் லாக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் லைக் Desert Eagle பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்லைட் ரிலீஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டு தான் இந்த ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. இன்னும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மேட் ஆஃப் பிளாஸ்டிக். ஃபுல் அண்ட் ஃபுல் மேடி பிளாஸ்டிக்கில் தான் மேக் பண்ணியிருக்காங்க, மெட்டல் கிடையாது. அண்ட் எஸ், இது ரெண்டுத்துலேயும் பார்த்தீங்கன்னா ட்ரிகரும் ஒர்க் ஆகும். நீங்கள் புல் பண்ணிங்கன்னா ட்ரிக்கர் சவுண்டும் கேட்கும். இதுலேயும் இப்போ லாக் ஆகிருக்கு பாருங்கள். இல்லை பார்த்தீங்கன்னா ட்ரிகரும் ஒர்க் ஆகும். அண்ட் ஹேமரும் பார்த்தீங்கன்னா நீங்கள் புல் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷனும் இதில் கொடுத்துருக்காங்க. வேறு லெவல் கன். ஸோ இதோட இன்ஸ்பிரேஷன் எனக்கு எங்கேருந்து கிடச்சிது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எஸ், இதுதான் கைஸ் அதோட இன்ஸ்பிரேஷன். இதுவும் நான் அமேசானில் தான் வாங்கினேன் ஃபார் த ப்ரைஸிங் ஆஃப் 2500 rupees. ஓகேங்களா, சின்ன ரிவால்வர். இது பார்த்திங்கன்னா நான் வந்து பேக் இன் 93 நினைக்கிறேன், அப்போ வாங்கலை. இது இப்போ தான் ரீசெண்டாக தான் வாங்கினேன். பட் 93ல் பார்த்திங்கன்னா இதே மாதிரி ஒரு கன் பார்த்திங்கன்னா நான் வந்து சண்டிகரில் வாங்கியிருந்தேன். அதோட ப்ரைஸ் வந்து அப்போலாம் ஒன்லி அபவுட் 50 rupees சம்திங் தான், 40-50 தான். ரோட் சைடில் பார்த்திங்கன்னா அந்த கடை போட்டிருந்தாங்க, அங்கே வாங்கியிருந்தேன். ஸோ அதோட ஞாபகார்த்தமாக இதை நான் எடுத்திருந்தேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேமர் ஒர்க் பண்ணணும், ட்ரிகர் ஒர்க் பண்ணணும். அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, அந்த சிலிண்டர் வந்து ஓப்பன் ஆகும். இங்கே பாருங்கள், சிலிண்டர் ஓப்பன் ஆகிடும், நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். அண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் புல் பண்ணிக்கலாம். இதுக்கு மார்க்கிங்ஸ் பார்த்தீங்கன்னா சைனான்னு கொடுத்துருப்பாங்க. ரிவால்வர் இது வந்து ஃபுல் ஆஃப் மேட் ஆஃப் அலாய் மெட்டல், உடையக்கூடிய மெட்டல் தான், பட் ஃபுல்லி வந்து அலாயில் தான் மேக் பண்ணியிருக்காங்க இந்த கன்னை. ஸோ இதுதான் கைஸ் பார்த்தீங்கன்னா வந்து மினியேச்சர் கன்ஸ். எனக்கு இந்த மாதிரி கன்ஸ் கலெக்ட் பண்ணுறது ரொம்பவே பிடிக்கும். அதனால தான் இந்த கன்ஸை நான் கலெக்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இது வந்து நீங்கள் வாங்கலாம், பட் கொஞ்சம் ப்ரைஸி தான். இது இந்தியாவில் இருந்துச்சு இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு விலை குறையலாம், இல்லை வராமலே கூட போகலாம். பட் ஆஸ் எ கலெக்டர் நான் பார்த்தீங்கன்னா அந்த கலெக்டர் இந்த சென்ஸ் அந்த IAS கலெக்டராக கிடையாது, ஒரு கன் கலெக்டராக நான் இது மாதிரி மினியேச்சர்ஸும் நான் கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். என்னோடய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் நான் பார்த்தீங்கன்னா இன்னும் அப்கமிங்கில் போட்டுக்கிட்டே இருக்கேன். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் வித் another beautiful product or another beautiful topic. So until this, Rajiv signing off. Take care and bye guys.